Hello friends, இன்னைக்கு நம்ம crispy chicken 65 எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான ingredients என்னன்னா 3/4 கிலோ chicken, 2 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 3 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் ஆச்சி பெப்பர் சிக்கன் மசாலா தூள், 2 டீஸ்பூன் chicken 65 பவுடர், 3 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 5 டீஸ்பூன் தயிர். நீங்கள் தயிர் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம சிக்கன் நல்லா சாஃப்டாக வரும். சிலதில் நாராக இருக்கும், அது தயிர் விட்டோம்னா அந்த நார் இருக்காது சிக்கனில். தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு, இதை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த தயிரோட ஈரப்பதத்துலேயே அதை மிக்ஸ் பண்ணணும், நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் விடக்கூடாது. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் இதை 1 hour மேரினேட் பண்ணணும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு மேரினேட் பண்ணோம்னா அந்த மசாலா நல்லா சிக்கனில் இறங்கும். இப்போ நம்ம சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நான் 1 hour மேரினேட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை பொரிக்க போகிறேன். நல்ல எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு சிக்கனாக எடுத்து அதில் தனித்தனியாக ட்ராப் பண்ணி நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி ஒரு பீஸாக ட்ராப் பண்ணுங்கள், இல்லைன்னா எல்லாமே மொத்தமாக ஒட்டிக்கிறோம். இதை அப்பப்போ நல்லா பெரட்டி விட்டு நல்லா வேக விடுங்க, அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா இதில் சதையும் எலும்பும் தனித்தனியாக வந்துருச்சு. இது வந்ததுக்கு அர்த்தம் நம்ம சிக்கன் வெந்துருச்சுன்னு. இதை கொஞ்சம் நேரம் கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் நம்ம இதை சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியான ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.